ஸோ மூன்ட்ரெண்ட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களோட ஷேகர். ஸோ இன்னைக்கு வந்து ஐபிஎல் ப்ரெடிக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் நம்பர் 22 சிஎஸ்கே விசஸ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மேட்ச்ல தான் இருக்கும் நம்ம. ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து ஒரு பெரிய விஸ்வரூபமே எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ கம்பீர் வந்து அவங்க சைட்ல வந்ததுக்கு வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லாங்க. சொல்ல முடியாது, இந்த வந்து ஐபிஎல் அடிச்சாலும் அடிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு டாப் ஆஃப் த டேபிள்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ 2 மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஹோம்ல ஜெயிச்சாலுமே 2 மேட்ச் அவேல வந்து பயங்கரமா அடி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா 2 மேட்ச் அப்புறம் வந்து சிஎஸ்கே வந்து தன்னோட ஹோமுக்கு வராங்க. அதுவும் வந்து மிகப்பெரிய டீமான ஒரு கொல்கத்தா நைட் ரைடர்ஸை எதிர்க்கிற வராங்க. சோ இந்த மேட்ச் வந்து ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம கிளிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா, ஸோ வந்து நல்லபடியா வந்திருக்கணும்னு பார்ப்போம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளி ப்ரிடிக்ட் பண்ணிருக்கு. ஸோ வந்து ஹோம் டீம் தான் ஜெயிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வந்து மேட்சை பார்த்துட்டு இருக்கோம். 1-2 மேட்ச் வந்து அவே டீம் ஜெயிச்சிருக்கு. ஸோ இந்த மேட்ச் வந்து அவே டீம் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளி ப்ரிடிக்ட் பண்ணிருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேட்ச் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.